ராணிமா சொல்லுங்க. ரத்னாக்கா என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? சீக்கா கலக்குறோங்க. ரொம்ப காரம்ல, அதனாலதான் மாஸ்க் போட்டாச்சு. ஆமாங்க. அது லேயர் லேயரா அரைக்கி கொடுக்குறோம், தனித்தனியா மூலிகைகளை. அவங்க எல்லாம் தனித்தனியா அரைச்சுதான் தருவாங்க. அதனால வந்து நம்ம அப்படி 4 டைம் வந்து கலக்கணும். அப்பதான் அது வந்து சரியா மிக்ஸ் ஆகுது. ஆமாங்க ராணிமா, இந்த டைம் நைஸ் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குதுங்க. ஆமா, இது வந்து என்னன்னா நாங்க வந்து அரைக்கிறது இல்ல, மில்லுல கொடுத்து அரைக்கிறோம். நிறைய வேர்கள் இதுல ஆட் பண்றதுனால போன டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா புளியல் பொடி சீயக்காய் எல்லாம் கொஞ்சம் பருப்பருந்து இருந்துச்சு. அப்ப இந்த டைம் அவங்க கிட்ட சொன்னேன், எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து நல்லா நைஸா இந்த டைம் அரைச்சிருக்கோம். நம்மளோட ஃபேண்டாஸ்டிக் 4 பாத் பவுடர், சீயக்காய், ஃபேஸ் பேக், ஹேர் கலரிங் பேக் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கமன் வாசனையோட. ராணிமா, ரத்னாக்கா, எல்லாத்தையும் ஒன்னா கலந்து இந்த கலர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். சரியா? லேயர் லேயர் ஆக்குது பாருங்க. சூப்பரா கலந்து வச்சிருங்க. சரியா? எப்பக்கா ரீஸ்டாக்? புரியுதுங்க. இந்த வீக்கெண்ட், அதாவது நவம்பர் 8th and 9th சாட்டர்டே சண்டே மட்டும் வெப்சைட்ல மட்டும்தான் நீங்க புக் பண்ணிக்கணும். வெப்சைட்ல மட்டும்தான் நான் ரீஸ்டாக் பண்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு நைட், ஃப்ரைடே நைட் 12 மணிலிருந்து புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது. புக்கிங் டீடைல்ஸ், அதாவது நம்மளோட வெப்சைட் லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹெல்தி.